என் அன்பு குழந்தையே, வரும் காலம் எல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கப் போகிறது. உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வோடு இருக்கப் போகிறாய். உன் மனதில் எத்தனை ஏக்கங்கள், எத்தனை துயரங்கள், வாங்கிய கடன் சுமை அதிகரிப்பு, யாருடைய தயவும் இல்லை. உன்னை தூற்றி பேசியவர்கள் நடுவில் நின்று கலங்கிக் கொண்டு இருக்கிறாய். எப்போது எனது சுமை குறையும், எப்போது நிம்மதி கிடைக்கும், எப்போது எனது துயரங்கள் அகலும்? நித்தமும் உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு நல்ல காலம் பிறக்காதா? இப்படி உனக்குள்ளேயே கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். நான் இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? அனைத்தும் நான் அறிவேன். கவலைப்படாமல் இரு. விரைவில் உன்னை ஆட்டி படைக்கும் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு அகலும். உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது. காத்திரு, கலங்காதே. என் பிள்ளைகளின் கண்களில் நீர் வழிய நான் ஒருபோதும் விடமாட்டேன். நீ ஆனந்தமாக இருக்கப் போகிறாய். உன்னை பிடித்த கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. நீ பெரும் செல்வந்தராகப் போகிறாய் மகளே. சாயியின் பிள்ளைகள் செல்லா காசாக நிற்கிறார்கள் என்ற பேச்சை என்னால் கேட்க முடியுமா? அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே. இனி வரும் நாட்களில் உனது ஒவ்வொரு செயலிலும் நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். இது உன் சாயப்பாவின் சத்தியமான சத்திய வாக்கு. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்கின்றாய். அவர்கள் வெளியில் நடிப்பவர்களை உண்மையென நம்பும் மனிதர்கள். ஆனால் அவர்களிடம் உண்மையான அன்பும் பாசமும் இருந்தால் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வேஷம் போடுபவர்களை நம்புகிற அவர்கள்தான் பாவம். அப்படி இருப்பவர்களை நீ குறை சொல்லாதே. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு அகன்று அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நான் அனுப்புவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாருமே இல்லை என புலம்பாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார். உன் வாழ்க்கையே அழகாகும். உன் வாழ்க்கை நிறைவடையும். வாழ்க்கையில் நிம்மதி காற்று வீசும். தவறு செய்வது இயல்புதான். ஆனால் அதை மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். பிறர் உன்னால் படும் வேதனையே உனக்கு வினையாக தொடர்ந்து மாயையில் உன்னை சிக்க வைக்கும். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். என் குழந்தை நன்றாக நிம்மதியோடு இருந்தால்தான் உன் சாய் தெய்வா எனக்கு நிம்மதி. அதனால் நிச்சயம் உன்னை நான் செம்மைப்படுத்தி உயர்த்தப் போகிறேன். என் ஆசியோடு உன்னை நன்றாக வாழ வைக்கப் போகின்றேன். ஒவ்வொரு அணுவின் நகர்வையும் அறியும் நான் உன் அழுகையை அறிந்திருக்க மாட்டேனா? பொறுமையாயிரு. காலம் வரும். புது பாதை உருவாகும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.